வெல்கம் டு சாய் பெட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து ப்ளூ மாங் பேர்டை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். இது பாருங்கள், இந்த ப்ளூ மாங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளி வெரைட்டிஸ் வந்து சேர்ந்ததுங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரட், நம்ம இந்தியன் பேரட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்குங்க. சவுண்டும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் சவுண்டு வருங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மேல் ஃபீமேல் பேராக இருக்குங்க, ப்ரீடிங் பேர். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட்டோடையே இருக்குங்க. மேல் ஃபீமேல் டிஎன்ஏ ரிப்போர்ட்டோடையே நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. ரேட் வந்து ரொம்ப பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம பண்ணி தரலாம். இது வேணும்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு வந்து கீழே இருக்க நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பேர்டோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளேஃபுல் பேர்டுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா விளாடுது பாருங்கள். நீங்கள் விசில் சவுண்ட் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிளேஃபுல்லாக விளாடுங்க. உங்ககிட்ட ரொம்ப அட்டாச் ஆகும் இந்த பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஈஸியாக பழகும் உங்ககிட்ட வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கணுன்னா நம்ம கடைக்கு வந்து நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.